இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2003 மாடல் டிவிஎஸ் சாம்போட ஒரு ஓனர்ஷிப் ரிவ்யூ அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வண்டி வந்து இப்போ 2003 மாடல், கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் கிட்டக்க ஆகிடுச்சு இந்த வண்டி வந்து. இந்த வண்டியோட இப்போ ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, வண்டியோட மெயின்டெனன்ஸ்லாம் எப்படி இருக்குது, இது வரைக்கும் அந்த இன்ஜின் எப்படி இருக்குது, ரிலையபிலிட்டியாக இருக்கா, என்ன ஏது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக ஓவர் வியூவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் டிவிஎஸ் சாம்ப் 2003 மாடல் வெஹிக்கிள். இது வந்து ஒரு 50cc இன்ஜின். இதோட சைஸே வந்து ரொம்ப சுமாலாக இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு டிவிஎஸில் தான் வந்து ஒரு மொப்பட் அப்படிங்கிறது லான்ச் பண்ணாங்க. 2000லேருந்தே கிட்டத்தட்ட இருக்குது. இந்த டிவிஎஸ் 50 அப்படிங்கிறத விட்டாங்க. அதுக்கப்புறம் டிவிஎஸ் சாம்ப் அப்படிங்கிற ஒரு அப்கிரேட் வெர்ஷனாக கொடுத்தாங்க. லேடிஸ்க்காக தான் ஃபஸ்ட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட வில்லேஜ் பர்பஸுக்கு எல்லாத்துக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நல்லா ஹிட் ஆனது இந்த மாடலு. இப்போ லேட்டஸ்ட்டாக டிவிஎஸ் எக்ஸல் அப்படின்னு விட்டாங்க. அப்புறம் எக்ஸல் 50, 100 ஹெவி டியூட்டி, இப்போ டச்சு ஸ்டார்ட்டு கொண்டு வந்துருச்சு. அதில் BS6ல் இனிமேல் இன்னும் லேட்டஸ்ட் வெர்ஷனில் அலாய் வீல் கூட வந்துடும். அதில் பாருங்கள், இதான் இன்ஜின். டிவிஎஸ் சாம்போட இன்ஜின் வந்து இதுதான். ரொம்ப ஒரு குட்டி இன்ஜின். இந்த மாதிரி இன்ஜின்லாம் நிறையா நீங்கள் பார்த்துருப்பீங்க போட்டில். நிறையா போட்டில் தான் கிட்டத்தட்ட நிறையா பார்த்துருப்பீங்க. ஏன்னா வந்து இதுமாதிரி குட்டியான இன்ஜின்லாம் அங்கே தான் நிறையா இருக்கும். ரொம்ப ஈஸியாக பார்க்குறதுக்கு ப்ளஸ் சர்வீஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இந்த வண்டியோட கார்பரேட்டர் அப்படிங்கிறது இப்போ இங்கே இருக்குது பாருங்கள். நல்லா கிளியராக தான் இருக்குது பாருங்கள். ரொம்ப குட்டியான கார்பரேட்டர். ஒயரிங் கிட்ட எல்லாமே வந்து மேலே தான் இருக்குது. இது வந்து ஒரு பெல்ட்டில் தான் சுற்றுற டைப். இது டிவிஎஸ் சாம்புங்கிறது ஸ்டார்டிங்க்கு மட்டும் செயினில் வரும். சைக்கிள்லாம் பார்த்துருப்பீங்க அந்த மாதிரி. ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு செயின் ப்ளஸ் அதுக்கப்புறம் சுற்றுறது எல்லாமே பெல்ட் மூலியமாக டேரெக்டாக வீல் சுற்றும். இப்போ இந்த மாதிரி மாடலில் தான் வந்து ஸ்கூட்டி பெப்புலேருந்து எல்லா ஸ்கூட்டர் டைப் வெஹிக்கிளுமே இந்த மாதிரி டைப்பில் தான் வருது இப்போ. ஏன்னா பெல்ட்டில் சுற்றி ரியர் வீல் இழுக்கிறது அப்படிங்கிறது இப்போ தான் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஃபார்மெட்டில் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு அடுத்தது அந்த வண்டியோட ஸ்பீடோமீட்டர் பார்ப்போம். இதான் இந்த வண்டியோட ஸ்பீடோமீட்டர். ரொம்ப ஒரு குட்டியான ஸ்பீடோமீட்டர் பாருங்கள். 60 வரைக்கும் அப்போயே கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோட டாப் ஸ்பீடு அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 40 வந்து நார்மல் ஸ்பீடு, 45 to 50 வந்து ரொம்ப ஒரு இறக்கமான இடத்துல போகும். ஆனால் இந்த வண்டியில் ஒரு அட்வான்டேஜஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இப்போ வர வண்டியோட இந்த வண்டி வாங்கினதுலேருந்து என்ன ஸ்பீடு போகுதோ அதே ஸ்பீடு இப்பயுமே நல்லா போகுது. எவ்வளோ லோடு வச்சு நம்ம வண்டி வச்சோம் அப்படின்னு, இப்போ ஒரு தீவன மூட்டை 2 மூட்டை ஃப்ரண்ட்டில் ஒன்று பேக்கில் ஒன்று வச்சுட்டா கூட வண்டி வந்து அதே 40 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு வண்டி இழுக்கும். அந்தளவுக்கு இதோட டார்க் வந்து அதிகம். இதில் பிக்கப் அப்படிங்கிறது நார்மலாக இருக்கும். ப்ளஸ் டார்க் வந்து நான் 50cc அவ்வளோ டார்க் இருக்குது இந்த வண்டியில். இதில் வந்து நிறைய ஃபியூச்சர்ஸ் அப்படிங்கிறது அந்த காலத்தில் அப்பயே கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்கள், பட்டன் ஃபியூச்சர். இது லைட் ஆன் ஆஃப் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் டிம் டிப்பு கொடுத்துருக்காங்க. ஹாரன் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. இந்த சுவிட்ச் வந்து அப்போ இந்த டிவிஎஸ் சாம்பிள்லேருந்து தான் கொண்டு வந்தாங்க. இது வந்து எதுக்கு அப்படின்னா ஒரு ஆஃப் பண்ணிக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு சுவிட்ச் கொடுத்தாங்க. நம்ம மேனுவலாக கீ ஆஃப் பண்ணாமல் இருக்கிறதுக்கு இந்த பட்டனை நம்ம ரன்னிங்கில் நிறுத்தும் போது பட்டன் அழுத்தி பிடிச்சோம்னா ஆஃப் ஆகிக்கும். அது பேசிக்காக உள்ள கேபிள் பிரேக் தான். ஆக்சிலேட்டர், த்ராட்டில் எல்லாமே சூப்பராக இருக்குது. இப்போ தான் இந்த வண்டி சர்வீஸும் போயிட்டு வந்திருக்கு. அதனால் எல்லாமே நல்லா லூப்ரிகேஷன் பண்ணியிருக்காங்க. பேக் பிரேக்கு. அடுத்ததான் இந்த வண்டியோட சஸ்பென்ஷன் பற்றி பார்ப்போம். ஒரு டெலஸ்கோபிக் தான் கொடுத்துருக்காங்க. சிம்பிளான சஸ்பென்ஷன் தான். ரொம்ப வந்து அந்த காலத்துக்கு வந்து இது வந்து ஒரு நல்ல வண்டி. இது இப்போ இருக்கிற நம்ம சூப்பர் எக்ஸல் அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த வண்டி வந்து நல்ல ரிலையபிளாக இருக்குது. ஏன்னா இப்போ வர சூப்பர் எக்ஸல், ஹெவி டியூட்டி எல்லாமே வந்து இன்ஜின் வந்து இந்த அளவுக்கு வண்டி எல்லாம் வேகமாக போகுது. ஆனால் இந்த இழவை வந்து அதில் கூட இல்லை நம்மளுக்கு. நெக்ஸ்ட் இந்த வண்டியோட டயரை பார்ப்போம். டயரை பாருங்கள், ஒரு ரிம்மில் தான் கொடுத்துருக்காங்க. ரிம் டைப்பு ப்ளஸ் ட்ரம் வீல் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப குட்டியான பிரேக் இந்த வண்டியில். கேபிள் டைப் பிரேக் அப்படின்னு உங்களுக்கு சொன்னேன். இதுதான் அட்ஜஸ்ட்மெண்ட் இந்த வண்டியோட பிரேக் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது இதுதான். டயர் அப்படிங்கிறது பார்க்கும்போது 2.5 இன்ச்சு கொடுத்துருக்காங்க. 16 இன்ச்சு வீல் அதுமாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, ஃப்ரண்ட் டயர் பேக்லேயும் போடலாம், பேக் டயரை ஃப்ரண்ட்லேயும் போடலாம். அந்த மாதிரி ஒரு இது உண்டு. இப்போ சூப்பர் எக்ஸல்லேயே அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அப்போலேருந்தே இந்த இதை வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க டிவிஎஸில். டிவிஎஸ் வந்து நல்லா நம்மளுக்கு ரொம்ப கம்பெனி ரொம்ப பிராண்டடாக கொண்டு வந்த காரணமே இந்த டிவிஎஸ் 50லேருந்து தான் நிறையாவே இந்த வண்டி ஹிட் ஆனது. டிவிஎஸ் அப்படிங்கிற பிராண்டு. அதுக்கு முன்னாடி டிவிஎஸ் சுசுகி அப்படிங்கிற பிராண்டில் இருந்தாங்க. பைக்லாம் விட்டாங்க அதில், மேக்ஸ் 100 அதெல்லாம். இப்போ இது டிவிஎஸ் 50 சாம்ப் அப்படிங்கிறது நல்ல ஹிட்டான வண்டி. இது அப்போயே பாருங்கள், செயின் கவர் அப்படிங்கிறது வந்து நல்லா ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் இந்த வண்டியில் 2003 வாங்கின வரைக்கும் ஒரு இடத்துல கூட துரு பிடிக்கல வண்டி. அந்தளவுக்கு
துருப்பிடிக்காத இடமே இல்லை. ஏன்னா பாருங்கள் துருப்பிடிக்கவே இல்லை. நெட்டு அது மாதிரி தான் துருப்பிடிச்சிருக்கு நம்மளுக்கு குட்டி குட்டியாக. மற்றபடி பேசிக்காக வந்து அந்தளவுக்கு துருப்பிடிக்கல. ஏன்னா அந்தளவுக்கு குவாலிட்டியான பார்ட்ஸ் அப்போயே யூஸ் பண்ணியிருக்காங்க நம்மளுக்கு. சஸ்பென்ஷன் அப்படிங்க பார்க்கும்போது நார்மலாக தான் வரும். இது வந்து ஒரு பைக் சஸ்பென்ஷன் இதுக்கு போட்டுட்டோம் நாங்கள். ஏன்னா வந்து நம்ம லோடு அடிக்கிறதுக்காக இதுமாதிரி போட்டோம். மோஸ்ட்லி இந்த டிவிஎஸ் சாம்ப் வந்து நிறையா நீங்கள் மணல் மூட்டை அடிக்கிறது லோடுக்கு தான் நிறையா யூஸ் பண்ணுவாங்க. ஃபேமிலி யூஸுக்கு இப்போ யூஸ் பண்ணுறதே கிடையாது. நிறைய பேர் வீட்டில் இந்த வண்டி இருக்கும், ஆனால் வந்து சேல்ஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா வந்து இது வந்து கொடுக்கறதுக்கு மனசு இல்லாமல் நிறைய பேர் வச்சுருப்பாங்க. அது ஏன்னா வண்டி வந்து அந்தளவுக்கு ரிலையபிளாக இருக்கும். எவ்வளோ பெரிய வண்டி வந்தாலும் இந்த வண்டி என்றைக்குமே ஸ்டார்டிங் ட்ரபிள் அப்படின்லாம் இருக்காது. என்றைக்கு எடுத்தாலும் வண்டி வந்து நம்மளுக்கு நிற்காமல் போகும். இப்போ வர வண்டிலாம் கூட பயந்து போகணும், இங்கே லாங்க போனோம்னா நின்றுமோ என்னென்னு. ஆனால் இந்த வண்டி வந்து தைரியமாக போகலாம். இன்ஜின் வந்து அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து சைடு பாக்ஸ் நாங்கள் வச்சுருக்கோம் தனியாக. சைடு பாக்ஸுங்கிறது இந்த வண்டியில் வச்சுருக்கோம். ப்ளஸ் அது தவிர இந்த இடத்துல ஒரு ஸ்டோரேஜ் ஒன்று இருக்குது. ஏர் ஃபில்டர் இங்கே தான் இருக்குது. அப்போயே இந்த ஆர்சி புக் வைக்கிறதுக்குலாம் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. ஸ்டோரேஜ், ஏர் ஃபில்டர் எல்லாமே இதுக்குள்ளே தான் இருக்குது நம்மளுக்கு. இந்த வண்டி வந்து மைலேஜ் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 50 வரும் கண்டிப்பாக. 45 to 50 வந்து கம்பல்சரி வரும் இந்த வண்டி. கிராமத்து ரோட்லேயே நல்லா வரும். சிட்டிக்குள்ளெலாம் இந்த வண்டி யாரும் மோஸ்ட்லி யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா வந்து ஸ்டார்டிங்க்கு வந்து நின்று போச்சு அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணுறது கஷ்டம் அப்படிம்பாங்க. இப்போ நெக்ஸ்ட் இந்த வண்டியை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணி ஆர்என் எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் பார்ப்போம். கடைசியாக நம்ம வண்டியோட பிக்கப்பையும் பார்ப்போம். டாப் ஸ்பீடு என்னவோ அதையும் பார்த்துருவோம். நம்ம இன்றைக்கி ஆன் பண்ணியாச்சு. இந்த வண்டியில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு லிவர் கொடுத்துருப்பாங்க, கிளச்சு, மேனுவல் கிளச்சு. இதை பிடிச்சி தான் வண்டி ஸ்டார்ட் பண்ணுது. ஸ்டார்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ஆக்சிலேட்டர் கொடுக்காம சிங்கிள் கிராங்க்லேயே வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பாருங்கள், அவ்வளோ சைலண்ட்டாக இருக்குது. ஏன்னா இப்போ சர்வீஸ் போய்ட்டு இருந்தனால வண்டி வந்து அவ்வளோ சைலண்ட்டாக இருக்குது உங்களுக்கு. இது வரைக்கும் இன்ஜின் வந்து இந்த வண்டியில் மாற்றலை, பிஸ்டன் ரிங்ஸ் எதுவுமே மாற்றலை. பாருங்கள் வண்டியோட பிக்கப் பாருங்கள், லைட்டு த்ரால்ட்டுக்கு அவ்வளோ பிக்கப் இருக்குது இதில். இன்ஜினோட சவுண்ட் அப்படிங்கிறது நல்லாவே இருக்குது. ஆர்என் பார்ப்போம் அடுத்தது. ஆர்என் நல்லா இருக்குது. ஹெட்லைட் பார்ப்போம். ஹெட்லைட் வந்து ஹை பீம், லோ பீம் ரெண்டுமே இருக்குதுல்ல. பேக் டேஞ்சர் லைட்டும் வந்து உண்டு. இன்ஜின் நாய்ஸ் அப்படிங்கிறது, எக்ஸாஸ்ட் நாய்ஸ் அப்படிங்கிறது இந்த வண்டியில் நல்லாவே இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். பிரேக்கிங் அப்படிங்கிறது சூப்பராகவே இருக்குது. பிரேக் அப்படிங்கிறது ட்ரம் பிரேக்கு இது வரைக்கும் நல்லாவே ஒர்க் ஆகுது. இது வரைக்கும் ட்ரம் பிளேட்டு எதுவுமே நம்ம மாற்றலை. ஸ்டார்டிங்லேருந்து எல்லாமே ஒரு ப்ராப்ளமுமே இல்லை இந்த வண்டியில். ஏன்னா வந்து அந்தளவுக்கு வந்து வண்டி வந்து ரிலையபிளாக இருக்குது வண்டி. இன்னும் நம்மளுக்கு வந்து அந்த இன்ஜின் வந்து பிஸ்டனு எதுவுமே இது வரைக்கும் எங்களுக்கு தேவையில்லை. வெயிட்லாம் அடிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட இந்த வண்டி வந்து ஒரு 70,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓட போகிறது. 67ன்னு ஓடி இருக்குது. ஆனால் அதுக்கு மேலேயே ஒரு 20,000 30,000 ஓடி இருக்கும். இப்போ ஸ்பீடோ மீட்டர் வந்து லேட்டஸ்ட்டாக தான் மாற்றணும். கொஞ்ச நாள் ஒரு ஸ்பீடோ மீட்டர் ஓடாமல் தான் இருந்தது. இப்போ இந்த வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பார்ப்போம் எப்படி இருக்குது, இந்த வண்டியோட பிக்கப் ஸ்பீடெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஓட்டி பார்ப்போம். அங்கே இப்போ நம்ம இந்த வண்டியை வந்து ஒரு ஸ்பீட் டெஸ்ட் பண்ண போகிறோம். பிக்கப் எப்படி இருக்குது, ஸ்பீடு எப்படி போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கீ ஆன் பண்ணியாச்சு, ஸ்டார்ட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ போக போகிறோம் பிக்கப்பு. வண்டி வந்து பிக்கப் வந்து சூப்பராக தான் இருக்குது. இனிஷியல் பிக்கப்பு அதுமாதிரி த்ராட்டில் ரெஸ்பான்ஸ் வந்து நல்லாவே இருக்குது. அந்த 50 cc பவர் வந்து வண்டியில் சூப்பராகவே இருக்குது. பார்க்குறோம் பாருங்க, இனிஷியல் பிக்கப்பும் வந்து வண்டியில் சூப்பராகவே இருக்குது நம்மளுக்கு. இனிஷியல் பிக்கப்பும் வண்டியில் வந்து நல்லாவே அருமையாகவே கொடுத்துருக்காங்க. பிரேக்கிங் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். பிரேக்கும் பாருங்கள், ஷார்ட் டிஸ்டன்ஸில் பிரேக்கும் நிற்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்த்துருப்போம் வண்டியோட இனிஷியல் பிக்கப்பு எல்லாமே வண்டியில் நல்லாவே இருந்திருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்த வண்டியில் ஃபியூல் டேப் சொல்ல மறந்துட்டேன். இதான் அப்படி ஓப்பனிங் பண்ணுற மெத்தட் இது. இந்த வண்டியில் ஃபியூல் ஆன் ஆஃபும் இங்கே கீழே தான் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி வந்து நல்ல காம்பாக்டான வண்டி. ஒரு 30 to 40 கிலோமீட்டர் ஸ்பீடில் சூப்பராக போகும் இந்த வண்டி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.